எங்க அக்கா ஸ்கூல்ல கூட வந்துருவா. உற்படமானது நேற்று 17 நாள் சண்டை. இந்த சண்டைக்கு போயினே இருக்கிறேன்னு சொல்றீங்களா? பேர்களுக்கு பிக்கு அதாவது பாட்டனாக வெளிவரக்கூடிய பீஷ்மரை சிகண்டி என்று சொல்லக்கூடிய உன்னுடைய தங்கையாகிய சிகண்டியின் பானத்தினால் மடிக்க செய்து பாண்டவர்களுக்கு வெற்றியும் கௌரவர்களுக்கு தோல்வியும் கொடுத்திருக்கிறேன். சரி, 13ஆம் நாள் சண்டையிலே அப்படி 13ஆம் சண்டையிலே வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு? 13ஆம் சண்டையிலே பாண்டோல்வி. பிரதி நேரம் 13 தங்கை குமாரன் அபிமன்னன் சைந்தவனோடு சண்டையிட்டு சைந்தவனுடைய சொல்லோ கூடிய வார்த்தை காதிலோ கேட்கலாமோ, அத கடவிரல் இணைக்கலாமோ, நம்மளுக்கு ஒரே ஒரு பிள்ளையாக விளங்கக்கூடியவர் பக்தலா என்று சொல்லக்கூடிய வருவது வந்தால் வழியிலே தங்காது என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எது எப்ப என்னென்ன நடக்கணுமோ அது நடக்கும். ஆமா, அபிமன்னன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு செத்த பிணம். இந்த பூலோகத்திலே செத்த பிணமாக நடமாடி கொண்டிருந்தவன். எப்படி என்றால் அவனுக்கு கொன்றன் என்று சொல்லக்கூடிய முற்பிறவிலே, இந்த பிறவிக்கு முன்பிறவி
கொன்றன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர் உண்டு. அந்த கொன்றன் என்ற பெயர் எது எங்கே இருந்து வந்தது தெரியுமா? உன்னுடைய அண்ணாவாகிய முக்கண்டாகிய பரமக்கடவுளுக்கு மலர்களை பறித்து மாலை கட்டி அந்த லிங்கத்திற்கு போட்டு பூஜை செய்யக்கூடியது வழக்கம். ஒரு நாள் மாலையை கட்டி அந்த குளத்திலே நனைத்து எடுத்து பார்க்கின்ற போது அந்த மலராகப்பட்டது அவனுக்கு சூரிய பிரகாசமாக கண்ணுக்கு ஒளியளித்தது. அதை பார்த்தான் அந்த கொன்றன். அதற்கு என்ன எப்படி செய்தான் என்றால், அந்த இவ்வளவு அழகான மாலைகளை மலர்களை பறித்து வந்து இதை மாலையாக கட்டி இதை இந்த கல்லு சிலைக்கு போடுறமே, ஆனா இது நம்ம கழுத்துல போட்டு பார்த்தா என்னவாச்சு அப்படி என்று சொல்லி அந்த மாலையை அவன் கழுத்திலே போட்டு அழகு பார்த்தான். தண்ணியிலே கண்ணாடியில பார்ப்பதை விட்டு பெருமானுக்கு கழுத்தை சுத்தி கண்டமலை கட்டி என்று சொல்லக்கூடிய கட்டி வந்து விட்டது. இதை பார்த்த முக்கண்டாகிய பரமக்கடவுள், எப்பொழுது எனக்கு போடக்கூடிய மாலையை முழு கழுத்திலே போட்டு பிறகு எனக்கு போட்டு அழகு பார்த்தாயோ, இந்த மாலையால் எந்த மாலையால் உனக்கு எனக்கு போட்டு எனக்கு கட்டி வந்ததோ இதே மாலையால் உனக்கு மரணம் என்று சொல்லி சாபத்தை கொடுத்தவன். அந்த சாபத்தை எப்படி நீங்கும் என்று பார்த்தால் சுபாபரி